ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் கீர்த்தி சாரா டிப்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சின்ன கிச்சன் டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இந்த கறி லீவ்ஸ், கொத்தமல்லி, கீரை, புதினா இதெல்லாம் வந்து எப்படி ஃப்ரிட்ஜில் லாங் டைம் ஸ்டோர் பண்ணலான்ற சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீக்லி ஒன்ஸ் மார்க்கெட்டுக்கு போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வைப்போம். நம்ம டெய்லி சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா. பட் ஆனால் இதை நம்ம ஒழுங்காக மெயின்டைன் பண்ணலைன்னா நம்ம என்ன தான் இதை ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே உடனே அழுவி போயிடும், பழுத்து போயிடும், கெட்டு போயிடும். ஸோ இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுற விதத்தில் ஸ்டோர் பண்ணோன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் நம்மளுக்கு அது வந்து வேஸ்ட்டாக போகாமல் இருக்கும். அதுக்கான டிப் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கறி லிப்ஸ் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் நான் உருவிட்டு நம்ம இதை 2 மெத்தடில் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை நீங்கள் வாஷ் பண்ணுறதா இருந்தால் எல்லாத்தையும் உருவிட்டு நல்லா வாஷ் பண்ணி ட்ரையாக ஒரு ஃபேன் காற்றுலையோ இல்லைனா ட்ரையாக அதை காய விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணணும். நான் இங்கே வாஷ் பண்ணல. நான் தேவைக்கு எப்போ எடுத்து யூஸ் பண்ணுறனோ அப்போ தான் நான் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட அது வந்து வீணாக போயிடும். ஸோ அதனால நான் இப்போ இதை வாஷ் பண்ண போகிறது கிடையாது. நான் இந்த மாதிரி ஏதாவது நம்ம ஸ்வீட் பாக்ஸ், வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கண்டெய்னர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கலாம். ஸோ இதுக்குன்னு நிறைய கண்டெய்னர்ஸ்லாம் இப்போல்லாம் ஆன்லைன்லலாம் விற்கிறாங்க. பட் நம்ம வீட்லேயே இருக்கக்கூடிய திங்ஸை வச்சு நம்ம இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன். உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா சின்னதாக ஏதாவது வேஸ்ட்டான கிளாத் இருந்துச்சுன்னா கூட ஓகே. அதை கூட நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி பாக்ஸில் எல்லாத்தையும் டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு இதை வந்து நான் வாஷ் பண்ணாமல் தான் போடுறேன். நீங்கள் வாஷ் பண்ணுறதா இருந்தால் அதை நல்லா ட்ரையாக காய விட்டதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நம்மளுக்கு 1 மந்த் கூட இது நல்லா நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கறி லீவ்ஸ் நம்ம ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. இந்த டிப் கண்டிப்பாக எல்லாேருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கொத்தமல்லி இருக்குது இல்லையா, இதை நீங்கள் வாஷ் பண்ணுறதா இருந்தால் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் வச்சிங்கனாலே போதும். அது தண்ணி எல்லாத்தையும் ட்ரையாக இழுத்துரும். அதுக்கப்புறமா கீழே இருக்கிற அந்த வேறு பகுதி மட்டும் கட் பண்ணிக்க போகிறேன். கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே ஏதாவது பழுத்து போன இலை அந்த மாதிரி ஏதாவது வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுங்க. ஒன்று இருந்தால் கூட எல்லாமே வந்து கெட்டு போயிடும். ஸோ இந்த தண்டு மட்டும் கட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ரசத்துக்கெல்லாம் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி இதை வந்து நம்ம கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்படி வைக்கும்போது நம்மளுக்கு 1 to 2 வீக்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு நல்லா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கெடாமல் இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தண்டு வந்து தடிசாக இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. மெலிசாக இருக்கிற தண்டை மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற பாக்ஸில் வந்து டிஷ்யூ பேப்பரை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுட்டு இந்த மெலிசாக இருக்கிற தண்டையும் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம இதுக்குள்ளே போட்டுட்டு இதை வந்து ஒரு பொட்டலம் மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம கவர் பண்ணிக்கலாம். அதிகமாக இருக்கிறனால மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து நான் போட்டு க்ளோஸ் பண்ணி இதை வந்து பாக்ஸில் வந்து போட்டு சேவ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ நீங்கள் அடிக்கடிக்கு எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இருக்கிற ஏதாவது லீவ்ஸ் ஏதாவது இந்த மாதிரி பழுத்து போயிருந்தாலோ கெட்டு போயிருந்தாலோ அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு வைக்கும்போது உங்களுக்கு அது வந்து இன்னும் லாங் டைமாக வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து புதினாவும் இதே சேம் மெத்தடில் தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்பேஸும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நிறைய இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ், டேட்ஸ் பாக்ஸ் அதெல்லாம் வச்சு நம்ம சேவ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஸ்பேஸும் பார்த்திங்கன்னா ரொம்பவே இடமும் அவ்வளோவா பிடிக்காது. நம்மளுக்கு இந்த மாதிரி தனியாக வந்து எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி வந்து இதை வந்து நீங்கள் வாஷ் பண்ணுறதா இருந்தால் வாஷ் பண்ணி ட்ரை பண்ணணும். நான் இங்கே இது எல்லாமே வந்து வாஷ் பண்ணுறதில்ல. வாஷ் பண்ணாமல் இந்த மாதிரி ஜிஞ்சரை வந்து இந்த மாதிரி டவலை வச்சு அதில் இருக்கிற அந்த டர்ட்டு, அந்த மண் எல்லாத்தையும் நல்லா அழுத்தி ரிமூவ் பண்ணிக்கிறேன், அந்த மண்ணாக இருக்கிறத. அதுக்கப்புறமா இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே முழுசாக வைக்கக்கூடாது. ஏன்னா இஞ்சி மட்டும் நம்ம ஈரத்தோடு வச்சோன்னா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கவர்லேயோ இல்லை உங்கள்கிட்ட ஜிப்லாக் கவர் இருந்தால் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட ஏதாவது பாக்ஸ் இருந்துச்சுன்னா அந்த பாக்ஸில் கூட நீங்கள் டிஷ்யூ பேப்பர் போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
நான் இங்கே வந்து இந்த மாதிரி கவரில் போட்டு தான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். ஸோ இதுவே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நாள் இருக்கும். பட் ஈரம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். ஸோ அதனால தான் நான் வாஷ் பண்ணல. நான் யூஸ் பண்ணும்போது எப்போ தேவையோ அப்போ நான் இதை வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிப்பேன். அடுத்தது வந்து நம்ம லெமனை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பருக்குள்ளே அந்த லெமனை வச்சு நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணி ஃபோல்ட் பண்ணி இதை ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைனா இந்த நியூஸ் பேப்பரை கூட நீங்கள் போட்டு இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சா கூட நம்மளுக்கு ரொம்ப நாள் இருக்கும். அப்படி இல்லை ஃபாயில் பேப்பர் இருந்தால் கூட நீங்கள் அதை கூட இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் பாக்ஸில் போட்டு வைக்கலாம். இல்லையா ஃப்ரிட்ஜில் நம்மளுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, எக் வைக்கிற ட்ரே. அந்த ட்ரேயில் இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது இது நம்மளுக்கு ரொம்ப நாள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த வீடியோவில் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.